ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சிம்பிளி லைஃப். இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ பார்க்க போகிறோம். நம்ம இன்றைக்கி அவுட்டிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஏதாவது கிச்சன் டிப்ஸோ இல்லை மேக்கப் டிப்ஸோ இல்லை. இன்றைக்கி வந்து நம்ம வெளியே கிளம்பிட்டோங்க. நல்ல ஒரு நேச்சர் பார்க்கலாம் அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ஆல் கொடுத்துக்குங்க. அப்படியே என் வீடியோவுக்கு வந்து ஒரு லைக் கொடுத்துக்குங்க. இப்போ வந்து நம்ம போயிட்டுருக்கோங்க, வண்டியில் போயிட்டுருக்கோம். ஃபுல்லாகவே தோட்டம்தாங்க. இது வந்து எந்த பிளேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா தாளவாடி கேள்விப்பட்டிருக்கீங்க. தாளவாடி ஆசனூர், அதுக்கு கீழே அடிவாரத்தில் தான் இந்த தோட்டமெல்லாம் இருக்குது. பண்ணாரி கோயில் கேள்விப்பட்டிருக்கேன். பண்ணாரி கோயில் பக்கத்தில் தான் இந்த பிளேசஸ் எல்லாம் இருக்குது. நாம் வந்து இப்போது உள்ளே போயிட்டுருக்கோம். பண்ணாரி மெயின் ரோடு இல்லாமல் நம்ம வந்து இப்போ உள்ளே போயிட்டுருக்கோம். நல்ல மலையடிவார மலையோட பக்கமே நம்ம போகிறோம். இங்கேயே நல்லா பெரிய பெரிய வீடு இருக்குது, கூரை வீடு இருக்குது. அப்படியே நம்ம உள்ளே போயிட்டுருக்கோம் பாருங்கள், ஸ்ட்ரைட்டாக போயிட்டுருக்கோம். இப்போ பாருங்கள், அதே மலையை வந்து நான் ரொம்ப க்ளோஸ்அப்லேயும் காட்டுவேன் பாருங்கள். அப்போ பாருங்கள், பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும், நல்லா குளிர்ச்சியாக இருக்கும், நல்லா என்ஜாய் பண்ணுற மாதிரி ஒரு வீடெல்லாம் இருக்குங்க. வீட்டுக்கு தான் நம்ம இப்போ போகிறோம். நம்ம என்ன தான் நம்ம சிட்டியில் இருந்தாலும் நம்ம இப்படி ஏதோ மாதத்தில் ஒரு நாளாவது நம்ம இப்படி போயிட்டு வரையில் நமக்கு ரொம்பவே ரிலாக்ஸாக இருக்கும். அந்த மாதிரி இப்போ ரிலாக்ஸ் பண்ணப்போ தான் போகிறோம். அதே மாதிரி அங்கே இருக்கவங்களே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, கூடவே வாங்க, பார்க்கலாம் வாங்க. ரொம்ப சூப்பரான பிளேசஸ்ஸு. அதித்தி பாப்பா வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கா. முன்னாடி நின்றுக்கிட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தா, ரொம்ப ஜாலியாக. குழந்தைகளுக்கெல்லாம் எங்கேயாவது அவுட்டிங் கூட்டிகிட்டு போகிறோம்னா ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. நம்ம மேலே இன்னும் தாளவாடியெல்லாம் போய்ட்டு ரொம்ப கூலிங்காக இருக்கும். அதில் பாதியெல்லாம் நம்மளுக்கு இந்த ஏரியாவில் கிடைக்குங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் பாருங்கள். மழை வர மாதிரி இருக்குது, நல்ல ஒரு கிளைமேட் வேறு. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி பிளேஸ் வந்து பிடிக்கும், இந்த மாதிரி போகிறதெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், நான் வந்து கொஞ்சம் லாங்கில் காட்டுற மலையே வருங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் இருக்குது பாருங்கள். இந்த மலையெல்லாம் ஃபுல்லாக கர்நாடகா பார்டர் சொல்லுவாங்க, அந்த ஏரியா. அப்படியே ஃபுல்லாக தோட்டம்தாங்க. இந்த ஏரியாவே ஃபுல்லாகவே தோட்டம்தான். ரொம்ப சூப்பரான பிளேசஸ். நாங்களாம் ரொம்ப என்ஜாய் பண்ணோம். நீங்களும் கூடவே வாங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம ஒருத்தவங்கள பார்க்க போகிறோம். பாருங்கள், வழியெல்லாம் ரோடெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நம்ம சிட்டியில் வந்து நம்ம காரு, வண்டி, இந்த மாதிரி பஸ்ஸு இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம இப்படி போய் ஒரு நேச்சராக நம்ம பார்க்கல, அது வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. இப்போ வந்து நம்ம வண்டி விட்டு இறங்கி நம்ம நடந்து போயிட்டுருக்கோம். இங்கே தார் ரோடெல்லாம் இல்லைங்க, நம்ம மண் ரோடு தான். மண் ரோட்டில் வந்து ஃபுல்லாக மழை பெஞ்சு சேராக இருக்கிறதுனால நம்ம வந்து ஷார்ட்கட்டில் போயிட்டுருக்கோம். பாப்பாவும் அவங்க டாடியும் போயிட்டுருக்காங்க. பாருங்கள், மழை பாருங்கள் எவ்வளோ க்ளோஸ்அப்பில் தெரியுது பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். தென்னை மட்டையெல்லாம் விழுந்து கிடக்குது. வந்தெல்லாம் வாழை போட்டிருக்காங்க, இந்தெல்லாம் கரும்பு போட்டிருக்காங்க, நடுவில் தென்னை மரம் வச்சுருக்காங்க. நல்லா சூப்பரான வியூ வேறு.
எப்படி இருக்குது பாருங்கள், நீங்களே சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்ப என்ஜாய் பண்ணோம். அப்படியே ஊட்டி கொடைக்கானல் இந்த மாதிரி போகிற ஃபீலிங் ஆயிடுச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஆட்கள் வேலை பார்த்துட்ருக்காங்க. சம்மங்கி இப்போ பாருங்கள், நம்ம வந்துட்டோம். தாத்தாவை தான் பார்க்க வந்திருக்கோம். சாப்பிட்ருக்கிறாரு. அவருக்கு தெரியல, நாங்கள் யாருன்னே தெரில. எங்கள் மாமியார், எங்கள் அத்தையோட அப்பா பேசிகிட்டு இருக்காங்க. தெரியலையா அவருக்கு, அது சொல்லிகிட்டு இருக்காங்க. பாப்புக்குட்டியும் நானும் அப்படியே வந்து கொஞ்சம் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். கிணத்தடியில் வந்து நின்றுட்டு இருந்தோம். பாப்பா சுற்றி சுற்றி விளையாண்டுட்டு இருந்தா, ரொம்ப ஜாலியாக. விழுந்துட போகிறேன்னு சொல்லிட்டு நான் கொடி வந்து பிடிச்சிட்டு இருந்தேன். நாங்கள் ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோங்க. ஃப்ராக் போட்டிருக்காளா, அதனால் சுற்றி சுற்றி விளையாண்டுட்டு இருக்கா. இந்த மாதிரி ஒரு தென்னை மரத்தடியில் அப்படியே ஒரு கைத்துக்கட்டில் போட்டு உட்கார சுகமே வேறு லெவலில் இருக்குங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நல்லா சிலு சிலுன்னு காற்று வர. அப்புறம் சாரீ கட்டி விடுமா அப்படின்னு சொன்னால், நான் வந்து அப்படியே ஷால்லேயே வந்து சாரீ கட்டி விட்டு நாங்கள் அப்படியே ரிலாக்ஸாக அப்படியே ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தோம். பாப்பாவுக்கு வந்து அவ்வளோதாங்க. நான் வீடியோ பார்த்துருப்பீங்க, என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துக்குங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ண நம்பிங்க. பெல் ஐக்கான் ஆல் கொடுத்துக்குங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.